அது புரியல மிஸ். என்ன புரியல? அந்த சம் புரியல மிஸ். அந்த சம் புரியலன்னா இந்த சம் புரியுதா உனக்கு? இது 9th ஸ்டாண்டர்ட்லேயே வரும். நீ +1 படிச்சிட்டு இருக்கிற. தெரில மிஸ். கிண்டல் பண்ணுறியா? இல்லை மிஸ். உட்காரு, சொல்லிக் கொடுங்க மிஸ். உன் அம்மா அப்பாவை கூட்டு வா, உன் பிஹேவியர் சரியா கூட்டு வரேன் மிஸ். அந்த சம் சொல்லித்தாங்க மிஸ். உன் மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பேன். எடுங்க மிஸ், சொல்லிக் கொடுங்க. உன்னை ஸ்கூலை விட்டால் துரத்திடுவேன். போகிறதுக்கு முன்னால் கற்றுக்கிட்டு போகிறேன் மிஸ், சொல்லிக் கொடுங்க. நீ எவ்வளவுதான் உன்னை யார் வேண்டுமானாலும் அவமானப்படுத்தட்டும், விஷயத்தை கற்றுக்கொள்ளாமல் வகுப்பறையை விட்டு யார் வெளியேறவில்லையோ அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள், அவர்கள் போராளிகளாக வெளியில் வருகிறார்கள். அடக்கத்தையோ கீழ்ப்படிதலையோ கற்றுக்கொள்ளாததற்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்தாத. தைரியமா இரு.